வெல்கம் டு நவனிகாஸ் DIY. இன்றைக்கி நம்ம chettinad சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பேனில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடுகு 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் 20 சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து வதக்கி விட்டுறலாம். பொடியாக நறுக்குன 2 பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. ஒரு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்குங்க. டேஸ்ட்டுக்காக 1 டீஸ்பூன் உப்பு மட்டும் இப்போதைக்கு போட்டால் போதும். அதோட மசாலா பவுடரையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூளும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் 1/2 கிலோ சிக்கனை சேர்த்து கிளறி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம 2 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். 20 நிமிஷம் கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுறலாம். அப்பப்போ சிக்கனை கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சிக்கன் வெந்துட்டுருக்கட்டும். இந்த கேப்பில் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 துண்டு பட்டை, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் குக் ஆயிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ரெண்டுலேருந்து 3 நிமிஷம் கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் பெப்பர் எடுத்து இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் நல்லா வெந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக மல்லித்தலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், chettinad சிக்கன் கிரேவி ரெடி. தேங்காய் அரைச்சி ஊற்றுனதால இதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.